ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தீபாவளி ஆஃபரில் நான் வாங்கின விடியம் டஸ்கர் மிக்சர் தான் அன்பாக்ஸ் பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ணால் அதுக்குள்ளே 2 சின்ன பாக்ஸஸ் இருக்குது. ஒரு பெரிய பாக்ஸ், அதுக்குள்ளவே கூடவே ஒரு குட்டி பாக்ஸ். ஸோ ரெண்டுத்துலேயும் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மிக்சர் ஜார்ஸ் அண்டு அதனோட அக்சசரிஸும், இன்னொரு பாக்ஸில் மிக்சியும் இருக்குது. ஸோ மிக்சி பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக எலகண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. பிளாக் அண்ட் கலர், பிளாக்காக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. டஸ்கர் அப்படிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி எலிஃபெண்ட்டோட டஸ்க் மாதிரியே ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ 5 டிஃப்ரெண்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் 1 to 5 கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கு. வாங்க இப்போ மிக்சர் ஜார்ஸ் பாக்ஸில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த மிக்ஸி பிடிச்சிருந்தா அதுலேயும் பிளாக் லவர்ஸ் ஒரு லைக் போடுங்க. வாங்க அக்சசரிஸ்லாம் பார்ப்போம். ஸோ டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஜார்ஸ், டோட்டலாக 5 ஜார்ஸ் கொடுத்துருக்காங்க. இது கூடவே சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஜூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்கெட்டும் கொடுத்துருக்காங்க. 5 டிஃப்ரெண்ட் சைஸஸ், ஸ்மால் டு பிக் அப்படின்னு 5 டிஃப்ரெண்ட் சைஸஸில் மிக்சர் ஜார்ஸ். அதை தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப குட்டியானது. இது ரொம்ப பெரிய ஜார். இந்த மாவெல்லாம் அரைக்கிற இட்லி மாவு, தோசை மாவெல்லாம் கிரைண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பெரிய ஜார். இது மல்டி யூட்டிலிட்டி ஜார். இதில் தான் நம்ம கட்டிங், சாப்பிங், ஸ்லைசிங் அப்படின்னு வேரியஸ் ஆக்ஷன்ஸ் இதில் பண்ணிக்கலாம். அதுக்கு டிஃப்ரெண்ட்டான பிளேட்ஸும் ஒரு ப்ராசஸ்க்கும் ஒன்று கொடுத்துருக்காங்க. கிரேட்டிங்க்கு தனியாக, டைசிங்க்கு தனியாக, சாப்பிங் தனியாக, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்க ஒவ்வொன்றுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதை நம்ம இதில் திக் அப்படின்னு டிஃப்ரெண்ட் சைஸஸும் கொடுத்துருக்காங்க. நம்ம பஜ்ஜிக்கு கட் பண்ணுறதுக்கு, பொரியல்லாம் பண்ணும்போது ரவுண்டாக கட் பண்ணுறதுக்கு. ஸோ இது 3rd டைப் ஆஃப் ஜார், சட்னி, மசாலா இதெல்லாம் அரைக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா லிட்டு அந்த மல்டி யூட்டிலிட்டி ஜாருக்கு. இது பார்த்திங்கன்னா மெஷரிங் கப். நம்ம இதில் ஆட்டாவும் நீட் பண்ணிக்கலாம். அதுக்கான மெஷரிங் கப் தான் இது. ஸோ ஈச் அண்ட் எவ்ரி ஜாருக்கு தனித்தனியான லிட்ஸும் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா மிக்சர் ஜார், ஜூஸர் மிக்சர். உள்ள ஃபில்டரோட தனியாக இருக்குது. அதே மாதிரி ஜார் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால உள்ளே எப்படி கிரைண்ட் ஆகுது அப்படிங்கிறதும் நாம் பார்த்துக்கலாம். டிஃப்ரெண்ட் லிட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக நீட் ஃபினிஷோடு கொடுத்துருக்காங்க. மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதுக்காகவும் தனியாக மெஷர்மெண்ட்டு, அதுக்கான ஸ்டாண்ட்ஸு எல்லாமே டோட்டலாக பேக்கேஜோடு நமக்கு சேர்த்து 14,500 rupeesக்காக நான் இந்த மிக்சர் வாங்கியிருக்கேன். ஸோ அதுக்குள்ளே ஒரு பிளேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு, ஸ்டாண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கான அக்சசரிஸ் இதெல்லாம் கொஞ்சமாக நமக்கு அவங்களே டெமோவும் காமிச்சிட்டு போகிறாங்க, எப்படி மிக்சர் யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா நிறைய திங்ஸ் இருக்குது, அதெல்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் என்ன அப்படின்றது நமக்கு தெரியாது இல்லைங்களா ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது. ஸோ அவங்களே நம்ம டெமோ புக் பண்ணணும், வீட்டுக்கே அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லி கொடுத்துட்றாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது இவ்வளவும் எது எங்கே ஃபிக்ஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் தெரியாமல் இருக்கலாம். பட் நம்ம யூஸ் பண்ண இதை யூஸ் பண்ணால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்மளோட ஒர்க்கை ரொம்ப ஈஸியாக்கி கொடுத்துரும். ஈவன் 1/2 kg 1 kg கூட ஈஸியாக கட் பண்ணிடலாம். இதுதான் மெயினான திங், மோட்டர். இதில் நம்ம ஜார் ஃபிக்ஸ் பண்ணி தான் நம்ம எல்லா ஃபங்க்ஷனும் பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே இந்த மிக்சரோட அக்சசரிஸ் தான். நம்மளோட ஒர்க்கை ரொம்ப ஈஸியாக்க போகிற மிக்சர் கிரைண்டர். அதுக்கான தேவையான இதுதான். என்ன வாங்கிட்டேன், இதெல்லாம் வாஷ் பண்ணி என்னோடய குட்டி கிச்சனில் எங்கே வைக்க போகிறேன்னு தான் தெரியல, பார்த்துக்கலாம். ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப என்னோடய ஒர்க்கை ஈஸியாக்கும் மார்னிங் டைமில் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ பார்த்திங்கன்னா எத்தனை பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்க, டிஃப்ரெண்ட் சைஸான ஜார், ஸ்டாண்ட்ஸ், அதுக்கான கேப்ஸ் எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. இது சர்வீஸும் அவங்களே பண்ணித்தராங்க. கேரண்டியும் கொடுத்துருக்கு. கேரண்டி பீரியடில் ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்களே ஃப்ரீ சர்வீஸும் பண்ணித்தராங்க. ஸோ இது கூட ஃபெஸ்டிவல் டைம் அப்படிங்கிறதுனால ஆஃபரில் எனக்கு ஒரு இட்லி குக்கரும்
கொடுத்துருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலான இட்லி குக்கர். ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா 6x4 பிளேட்ஸில் ஒரு இட்லி பேன் இருக்குது. இதுதான் வந்து ஃப்ரீ காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்தது. இப்போ பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஸ்டாண்டில் அப்படியே நம்ம இட்லி பிளேட்ஸ் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இல்லாமல் தனித்தனியாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. ஸோ லிட்டும் நல்லாவே வெயிட்டாக இருக்குது. பிளேட்ஸும் நம்ம ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு பாட் வந்து எந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது, இது எந்த அளவுக்கு ஒர்த்தபிளாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதுதாங்க நாங்கள் இந்த தீபாவளிக்கு வாங்கின கிஃப்ட்டு. என்னோடய ஜாப் பர்பஸ்க்கு மார்னிங் டைமில் ரொம்ப பிஸியாக இருப்பேன். அந்த டைமில் கொஞ்சம் என்னோடய ஒர்க்கை ஈஸியாக்கிறதுக்காக வாங்கின ப்ராடக்ட் தான் இது. இது எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இட்லி பாட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த ப்ராடக்ட் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஹெல்ப்ஃபுல்லான ப்ராடக்ட் அப்படின்னு தான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இதனோட அவுட்லுக், ஒர்க்கிங் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். தேங்க்யூ. பாய்.